புலிதனை விரட்ட முரமாத் தேவை, உன் விழிதனை கண்டு விழுந்து சாகும். நாட்படை கொண்டு நாட்டினை வெல்ல வந்தோர் உன் கீற்றிடை கண்டு கிறங்கிக்கிருக்காவா. நீ புறமுதுகு காட்டி சிரம் திரும்பி புன்னகைததால் மரமிழந்து மன்னர் படை மண்டியிடும் சரணடைந்து, நீ மன்னர்கள் சுமக்கும் ரதம் மா மன்னரும் உன்னிடம் கேட்பார். மடிப்பிச்சையாம் உன் மடியில் மடிய பிச்சை. சங்கநாதம் ஒலிக்க சண்டையிட்ட மன்னர் உண்டியிட்டு உந்தன் மானச்சிறைக்கு ஏங்கிடுவார். குன்றுகள் மறைத்த உன் குளிர் மேக கூந்தல் கண்டு வண்டுகளை கிறங்கி வலி விழுந்து போவார்கள். ஆளை மயக்கும் உன் அழகில் தடுமாறி ஆனைக்கும் அடிசருக்கும் அசுவமும் குரங்காகும். பார்வேந்தர் பகை மறந்து பல நாள் போர் விடுத்து உன் பால்மேனி புகழ் பாடும் பணியேற்று பொற்களத்தில் பாவேந்தராகி பட்டிமன்றம் நடத்திடுவல். சேரன் உன்னுடன் சேர துடிப்பான், பாண்டியன் படைவிடுத்து பல்லாங்குழி ஆடுவான். கங்கை கொண்ட சோழன் மங்கை உன் மந்திரத்தால் உன் தன் கட்டி நின்று மூச்சு விட மறப்பான். சேனை கடத்திலிருந்து மன்னன் செய்தி ஒன்று அனுப்புவான். யாரங்கே பாவை தன்னை வென்று வெற்றி வாகை சூடி வருகிறாள். என் அந்த புறத்திலிருந்து அனைவரையும் வெளியேற்று. தங்க அதுமை ஒன்று தங்க வருகிறார். அவளுக்கு வைரத்தில் கட்டில் செய்து மாணிக்க பரல் பதித்த சாமரம் ஒன்று சடுதியில் செய்து வை. வேறு வரும் தேவையில்லை லைல் விடியார் வெல்வதிக்கு விடிய காணும் வரை வீசிடுவேன் விழித்திருந்து. சரணம் அடைந்த பின்னே சயனம் மறந்திடுவேன். அரியணை துறப்பேன், அவள் திமையாய் கிடப்பேன். புலிதனை விரட்ட முரமாதேவை உன் விழிதனை கண்டு விழுந்து சாகும். புலிதனை விரட்ட முரமாதேவை உன் விழிதனை கண்டு விழுந்து சாகும். ஆனாலும் மன்னர் படையாவோடு பார்வையால் அழித்தவளே, சத்தியமாக நீ சுத்தமரத்தீ. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்?